வெல்கம் பேக் டு another வீடியோ. நான் உங்கள் ஸ்மிவி. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வேர்ல்டு ஃபேக்ட். இன்றைக்கி என்ன டாபிக் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, மருந்தை கண்டுபிடிச்சிட்டு அதுக்கு காப்புரிமை வாங்காத விட்ட முதல் மருத்துவர் ப்ளஸ் ஒரு ஊரே வண்ணப்பூக்கள், உலகத்தில் இருக்க வண்ணப்பூக்கள் அனைத்தையும் வச்சு உருவப்படமாக வரைஞ்சி இப்படி எண்ணற்ற விஷயங்களை பற்றி நம்ம இந்த வீடியோக்குள்ளார பார்க்க போகிறோம். நான் உங்கள் ஸ்மிவி. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வேர்ல்டு ஃபேக்ட். பார்க்க வீடியோக்குள்ளே போகலாம். ஜோனஸ் இவர் தான் கைஸ் போலியோ தடுப்பு மருந்தை உருவாக்கியவர். இவர் உருவாக்கி எல்லா நாட்டு மக்களுக்கும் இது இலவசமாக கிடைக்கணும் அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணத்துக்காக இவர் இந்த மருந்தை இலவசமாக தரணும்னு வெளியிட்டிருக்காங்க. ஆனால் இந்த மருந்தை கண்டுபிடிச்ச மருத்துவ குழு இதுக்கு $7 மில்லியன் இதுக்கு நிர்ணயிச்சிருக்காங்க. இதோடைய மதிப்பாக இதை நிர்ணயித்து இதை இப்படி தான் தரணும் அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு காப்பிரைட் வாங்கலாம் அப்படின்னு சொல்லும் போது இந்த ஜோனஸ் அப்படிங்கிற இந்த மருத்துவர் இது எல்லாருக்கும் இலவசமாக கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம செக்மெண்ட்டில் ஃபர்ஸ்ட் இடத்த இவர் பிடிச்சிருக்காங்க கைஸ். இது ரொம்ப பாராட்டத்தக்க விஷயம். நம்ம செக்மெண்ட்டில் ரெண்டாவது இடம் பிடிச்சிருக்கிறது ராஜஸ்தான் ஊர் தான் கைஸ். இங்கே ஒரு ஊரில் பாரம்பரியமாக ஒரு மரத்தை ஒரு பெண் குழந்தை மாதிரி பாவிச்சு அங்கே வளர்த்திட்டு இருக்காங்க கைஸ். அங்கே இருக்க ஒரு தலைவரோட மகள் ரொம்ப அன்பாக வளர்த்தப்படுறாங்க. அந்த மகள் இறந்த பிறகு அவங்க அந்த சோகத்திலேருந்து மீள முடியாத அந்த மகள் போலவே அந்த ஊரை கூட்டம் வச்சு ஒரு முடிவை எடுக்கிறாங்க. இந்த ஊரில் பிறக்கிற ஒவ்வொரு குழந்தைக்கும் அந்த வளர வளர அதுக்கு ஈடாக ஒரு மரத்தை வளர்த்தி அதை நம்ம பெண்கள் போல் பாதுகாக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம இந்தியாவில் இருக்க ராஜஸ்தான் மக்கள் முடிவெடுத்து நம்ம செக்மெண்ட்டில் ரெண்டாவது இடத்தை பிடிச்சிருக்காங்க. நம்ம செக்மெண்ட்டில் மூணாவது இடம் பிடிச்சிருக்கிறது 19ஆம் நூற்றாண்டில் கிரோகோவின் அப்படிங்கிற வடகிழக்கு ஊரில் இருக்க ஒரு சிறிய ஊரில் இருக்கிற மக்களை பற்றி தான் கைஸ். இந்த ஊரில் இருக்க மக்களுடைய வீடுகளை பார்த்தோம்னா உலகத்தில் இருக்க எல்லா வகையான பூக்களையும் தன்னோட சுவர்களில் இவங்க ஓவியமாக வரைஞ்சி வச்சு இதை அந்த நாட்டோட பாரம்பரியமாக மாற்றி வச்சுருக்காங்க கைஸ். முற்காலத்தில் இருந்த இவங்களுடைய முன்னோர்கள் இந்த வழி பின்பற்றி வளர்த்தி கொண்டு வந்திருக்கனால இதையே இப்போ இருக்கிற மக்களும் இதை பின்பற்றிட்டு இருக்காங்க கைஸ். நம்ம செக்மெண்ட்டில் 4th பிளேஸில் இடம் பிடிச்சிருக்கிறது ஜப்பான் கைஸ். இங்கே ஜப்பானில் ஒரு வினோதமான ஒரு செயல்கள் கடைபிடிச்சிட்டு வராங்க, அதை செஞ்சிட்டு இருக்காங்க. மாட்டு சாணத்துலேருந்து பியர் தயாரித்து அங்கே அது உலக புகழ் பெற்ற ஒரு மதுபானமாக அது இருக்குது கைஸ். நம்ம செக்மெண்ட்டில் 5th ஒன்றா இருக்கிறது ரஷ்யா. இந்த ரஷ்யாவில் பியரை அங்கே மதுபானமாக விற்காத அது ஒரு குளிர்பானமாக அதை ஏற்றிருக்காங்க. டிம்ட்ரி அப்படிங்கிற ஒரு அமைச்சரை தான் அதை வச்சிருந்ததுக்காக. நம்ம செக்மெண்ட்டில் 6th ஒன்றா இடம் பிடிச்சிருக்கிறது ஒரு வினோதமான விஷயம் கைஸ். இதை யாருன்னா யோசிச்சு பார்த்துருக்கீங்களா? முழுங்கும் பொழுது சுவாசிக்க முடியாது, சுவாசிக்கும் பொழுது விழுங்க முடியாது. இந்த ஒரு விஷயம் தான் கைஸ் நம்ம சேனலில் 6th ஒன்றா இடம் பிடிச்சிருக்கு. நம்ம செக்மெண்ட்டில் 7th ஒன்றா இடம் பிடிச்சிருக்கிறது இந்த ஸ்வீடன் நாட்டில் இருக்க இந்த தீவுகள் தான் கைஸ். இங்கே 22,1800 தீவுகள் இருக்குது. ஒரு தீவுக்கு 1000 பேர் விகிதம் இங்கே மக்கள் வகிச்சிட்டு இருக்காங்க கைஸ். இது தான் கைஸ் நம்ம செக்மெண்ட்டில் 8வது இடத்த பிடிச்சிருக்கு. இதை தொடர்ந்து நம்ம செக்மெண்ட்டில் 8th ஒன்றா இடம் பிடிச்சிருக்கிறது தென் சூடான் கைஸ். இந்த தென் சூடானுக்கு சுதந்திர தினம் எப்போ கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ஜூலை 9, 2011 தான். இதுதான் யங்கஸ்ட் சுதந்திர தின விழா கொண்டாடுற நாடாக இது கருதப்படுது கைஸ். நம்ம செக்மெண்ட்டில் 9th ஒன்றா இடம் பிடிச்சிருக்கிறது ஒரு அமெரிக்கன் டாலர் கைஸ். இந்த அமெரிக்கன் டாலர் 1933 டபுள் ஈகிள் தலை வச்சு வெளியிட்டிருக்காங்க கைஸ். இந்த டாலரோடைய மதிப்பு அப்போதைய மதிப்பு $20. இந்த மதிப்பை விட்ட உடனே இதை கலைச்சிருக்காங்க. இதை ரிட்டர்ன் எடுத்துக்கிட்டாங்க கைஸ். இது கொஞ்ச காலம் கழித்து 2002 இதை ஏலத்துக்கு விட்டப்போ இது $75,90,020 ஏலம் போயிருக்கு கைஸ். இதுதான் உலகத்திலேயே அதிக விலை போன ஒரு நாணயமாக இதுதான் கைஸ் இன்றளவுலையும் இருக்குது. இதை தொடர்ந்து 10th ஒன்றா நம்ம பொசிஷனில் இடம் பிடிச்சிருக்கிறது ஆஸ்திரேலியாவுக்குள்ளே இருக்க இந்த ஒரு ஊர் தான் கைஸ் உலகத்திலேயே அதிக நீளமான ஊர் பெயர் கொண்ட ஒரு ஊர் கைஸ். இந்த ஊரில் இதோடைய லெட்டர்ஸ் எவ்வளோ நீளம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா 85 லெட்டர்ஸ் இருக்குது இந்த ஊருடைய பெயர். இதுதான் உலகின் நீளமான பெயர் கொண்ட ஊர் கைஸ்.
இந்த ஊர் வந்து நம்மளாலேயும் வந்துட்டு சொல்ல முடியாது. இந்த ஊரில் மலைவாழ் மக்களும் இதை சொல்கிறதுக்கு நிறைய பொறுமை வந்து தேவைப்படுங்க. நம்ம செக்மெண்ட்டில் 11th பொசிஷனை இடம் பிடிச்சிருக்கிறது வந்து இந்த ஃப்ரான்ஸ் நாடு தான் கைஸ். இங்கே ஏன் வந்து அதிகமான சுற்றுலா பயணிகள் வந்து இங்கே பயணிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இங்கே வந்து வியக்கத்தக்க விஷயங்கள் வந்து நிறைய இருக்குது. அதிக ஒயன்கள் இருக்குது, அதிகமான சீஸ் போட்டு பர்கர், பீஸா இந்த மாதிரி எண்ணற்ற விஷயங்கள் இருக்குது. அதை விட வந்து இங்கே வந்து சுற்றி பார்க்குறதுக்கு அதிகமான சுவாரஸ்யமான இடங்கள் வந்து இங்கே அதிகமே இருக்குது கைஸ். 2017 கணக்குப்படி பார்த்தா ஐரோப்பிய நாடுகளில் வந்து 86.9 மில்லியன் மக்கள் வந்துட்டு வரவேற்கப்படுறாங்க. இதில் 81.8 மில்லியன் பார்வையாளர்களை கொண்ட ஸ்பெயின் வந்துட்டு 2வது இடத்துல இருக்குது கைஸ். இதை தொடர்ந்து வந்து அமெரிக்கா வந்து 76.9 பில்லியன் மக்கள் பார்வையாளர்களை கொண்டு நம்ம இடத்துல 3வது இருக்குது கைஸ். இதை தொடர்ந்து வந்து சைனா வந்துட்டு 60.7 மில்லியன் மக்களும், இத்தாலி வந்து 58.3 மில்லியன் மக்களும் வந்து இங்கே சுற்றுலா பயணிகளாக வந்து போகிறாங்க கைஸ். இதனால தான் கைஸ் வந்து ஃப்ரான்ஸ் வந்து மிக அழகிய நாடு. ப்ளஸ் வந்து இங்கே சுவாரஸ்யமாக சுற்றி பார்க்குறதுக்கு வந்து 1000 இடங்களுக்கு மேற்பட்டு இருக்குது அப்படின்னு வந்துட்டு சொல்கிறாங்க கைஸ். நம்ம செக்மெண்ட்டில் வந்து 12th ஒன்றா பார்க்க போகிறது இந்த டிராகன் மூஞ்சி மிளகாய் தாங்க. இது ரொம்ப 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 மனித நாக்கில் வச்ச உடனே வந்துட்டு ரொம்ப காரத்தன்மை எடுக்கிற மிளகாயினும், ப்ளஸ் வந்து இதை வந்து சாப்பிடவே முடியாத அளவுக்கு ரொம்ப காரமான வகையில் வந்து இதை தயாரிச்சுக்கிறாங்க. இதை யார் வந்து வளர்த்திருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா மைக் ஸ்மித் இவர் தான் கைஸ் இது வந்து வளர்த்திருக்காங்க. இது வந்து உலகின் ரொம்ப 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 மிக காரமான வகையை சேர்ந்த ஒரு மிளகாய் கைஸ். இதோடைய பெயர் வந்து டிராகன் மூஞ்சி மிளகாய் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. இதுதான் உலகின் மிக வெப்பமான காரமான மிளகாய் அப்படின்னு வந்து சொல்லலாம் கைஸ். இன்னைக்கு டாபிக் வந்து ஓவர் கைஸ். இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான டாப்பிக்கோட அடுத்த வீடியோக்குள்ள வந்து உங்களை சந்திக்கிறது நான் உங்கள் ஸ்னூபி. டாட்டா பபாய் சியூ. அப்புறமேட்டுக்கு ஒரு சின்ன விஷயம் கைஸ், நீங்கள் வந்து நம்ம வீடியோ வந்துட்டு பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணாத போயிடுறீங்களா கைஸ்? ஸோ வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே அந்த பெல் ஐக்கானை அழுத்தி ஹாலில் போட்டுட்டு அப்படியே இந்த வீடியோக்களெல்லாம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்கள்கிட்ட வந்து ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம சேனலை பற்றி எடுத்து சொல்லுங்கள். நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைபர் வந்து இன்க்ரீஸ் பண்ணி விடுங்க கைஸ். நம்ம சேனலில் அவங்களையும் நம்ம ஃப்ரெண்ட்ஸாக வந்துட்டு நம்ம சேர்த்துக்கலாம். டாட்டா பபாய் see you until then, bye from Shining of Vishnu. Cheers. Closed doors, I'm a fool for your love.